வெல்கம் டு பத்மாஸ் வீடியோ. இன்றைக்கி ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்லைம்னா நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமையும் இருக்கலாம். பட் பசங்க எல்லாருக்கும் தெரியும், குழந்தைங்க எல்லாருக்குமே தெரியும். இது எதுக்குன்னா சும்மா விளையாடுறதுக்கு தான். இது வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெரியவங்க கூட இதை வச்சுட்டு விளையாடுவாங்க. இது வந்து ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து என்ன ஷேப்பில் வேணாலும் இழுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அது அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இது கடையில் கூட விற்கிது. பட் இது வந்து நாங்கள் வீட்டிலேயே செஞ்சோம், எங்கள் பையன்தான் செஞ்சான். இது எப்படி செய்யணுங்கிறத வீடியோவை நான் கடைசியில் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோட எண்டில் சொல்லியிருக்கேன். பாருங்கள், இது எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்ல அப்படியே இழுத்து வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எதையாவது இப்படி வச்சு விளையாண்டுட்ருக்கலாம், கையிலெல்லாம் ஒட்டாது. ஆனால் இதை செய்கிறதுக்கு வந்து மெத்தட் இருக்குது. இதுக்கு என்னென்ன பொருள் வாங்கணும், எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் இந்த வீடியோட எண்டில் சொல்லியிருக்கிறோம், அதையும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசு பண்ணலாம். நம்ம கரெக்டான மெத்தடில் செஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து உடையாமல் வரும். எவ்வளோ வேணாலும் இழுக்கலாம், மெலிசாக நூல் மாதிரி இழுத்துக்கிட்டே போகலாம். ஓகே, வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்லைம் வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் மெத்தடை. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன், கோலம் போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லான டிப்பெல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காதவங்க பாருங்கள். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ தான். இப்போது அந்த ஸ்லைம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அதை எப்படி செய்யலான்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து ஸ்லைம் ஆக்டிவேட்டர் லிக்யூட் ப்ளஸ் அப்படிங்கிற இந்த பொருள் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து நாங்கள் அமேசானில் தான் வாங்கினோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லைம் க்ளூ கிளியர், இதுவும் நாங்கள் அமேசானில் தான் வாங்கினோம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஃபெவிகால் கம் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து கலர் வந்து வாட்டர் கலர் எடுத்திருக்கோம். நம்ம வந்து கலர் இல்லாமல் ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாகவும் செய்யலாம். இப்போ வந்து நம்ம கலர் ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஏதாவது ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி வேணும், வாட்டர். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லைம் க்ளூ கிளியரை வந்து எடுக்க போகிறோம். இந்த ஸ்பூன் வந்து 5 ml ஸ்பூனு. இதில் நம்ம 4 ஸ்பூன் வந்து ஸ்லைம் க்ளூ எடுத்தோம்னா தண்ணி வந்து 2 ஸ்பூன் எடுக்கணும், அதாவது பாதி எடுக்கணும். இப்போ இதில் நாங்கள் வந்து 4 எடுக்க போகிறோம் இந்த க்ளூவை. அப்படின்னா கிட்டத்தட்ட 20 ml. அப்போ 10 ml வந்து தண்ணி எடுக்கணும். இப்போது 2வது ஸ்பூன், 3, 4. இப்போ நம்ம தண்ணி வந்து 2 ஸ்பூன் எடுக்கணும், அதாவது 10 ml. 20 ml க்ளூ எடுத்தோம், 10 ml தண்ணி எடுக்கணும். 1, 2, அவ்வளோதான். கலர் வந்து நம்மளோட இஷ்டம்தான். ப்ளூ கலர் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த ஸ்லைம். இந்த ஸ்லைம் ஆக்டிவேட்டரை நம்ம ஆட் பண்ணும்போது தான் நமக்கு ஸ்லைமாக மாறும். இப்போ வந்து இதுக்கு வந்து நமக்கு அளவு கிடையாது. நம்ம வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு மாதிரி கெட்டியாக வர வரைக்கும் நம்ம இதை ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போது இதை நம்ம கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இதை நீங்கள் வந்து ஒரே டைமில் நிறைய சேர்க்கக்கூடாது, அப்படி சேர்த்து கிளறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். உங்களுக்கு ஆட் பண்ணும்போது தெரியும், அது ஒரு மாதிரி நல்லா கொஞ்சம் அப்படி கெட்டிமாக வர மாதிரி தெரியும். அது மாதிரி ஒரே இடத்துல நம்ம வந்து அதை போடக்கூடாது. ஸ்லைமை கொஞ்சம் ட்ராப்ஸ் வந்து அப்படியே அங்கங்கே படுற மாதிரி போட்டு தான் கலக்கணும். கைவிடாமல் இதை நல்லா அப்படி கலக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஜெல்லி மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தூக்கி ஊற்றுனா நல்ல கொல கொலன்னு கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம். நம்ம இப்போது 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அந்த ஸ்லைம் எடுத்தால் கூட மொத்தமாக ஊற்றக்கூடாது, ஒரே இடத்துலையே இருந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த ஷேப் வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி. இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு இதாக வந்துருச்சு, ரப்பர் மாதிரி இழுவையாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து கையில் எடுத்து பிசைய ஆரம்பிக்கணும். இப்போது இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரிலாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இப்படி பிசைஞ்சிக்கிட்டே இருந்து இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது மாதிரி கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுன்னா நம்ம கையிலலாம் ஒட்டியிருக்கிறதெல்லாம் ஈஸியாக வந்துடும். இப்போ கீழே சிந்திருக்கு பாருங்க, அங்கே அதை கூட ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா டப்பாவில் எதுவுமே ஒட்டாமல் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. அந்தளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு கையில் டப்பாலெலாம் ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டிகிட்ருக்கும். நம்ம பிசைய நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தான் பிசைய வந்து நல்லா எல்லா பக்கமும் ஒட்டாமல் வந்துடும். இன்னும் கூட இதை நல்லா பிசையணும். இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. கையிலெல்லாம் ஒட்டலை, நல்லா வந்துருச்சு பாருங்கள். இதுதான் இப்போது ஸ்லைம். இப்போ வந்து நம்ம ஸ்லைம் வந்து ப்ளூ கலரில் செஞ்சுருக்கோம் நீங்கள் வந்து என்ன கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர் போடுறீங்களோ அந்த கலரில் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்லைம் கிடைக்கும். கலரே போடாமையும் செய்யலாம். கலர் போடாமல் செஞ்சிங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள் இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னு. இப்போ வந்து இது கடையில் கூட கிடைக்கிது. ஆனால் நீங்கள் வந்து நம்மளே செய்யும்போது நிறைய செய்யலாம். இந்த அமேசானில் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டிங்களா சீப்பாக தான் கிடைக்கிது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைம் ஆக்டிவேட்டர், இந்த க்ளூ வந்து 3 கொடுத்தாங்க. இந்த செட்டு வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ நம்ம 200 ரூபாய்க்கு வாங்கி நிறைய செய்யலாம். ஸ்லைமு கொஞ்சம் கொஞ்சமாக வேறு கலரில் செய்யலாம், இல்லை மொத்தத்தையும் யூஸ் பண்ணி நிறையாவும் செய்யலாம். அதனால் உங்களுக்கு இது மாதிரி வாங்கி வீட்டில் செய்யுங்க. பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் இது செய்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பசங்க இருக்கிற வீட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.